ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். நான் மாடி ஏறி வந்தோடனே இங்கே நேராக மாதுளம்பழம் பார்க்க தான் வந்தேன் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள், பெரிய ஷாக் எனக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா துணி கட்டி வச்சுருந்தேன். அன்றைக்கி 2 பழத்தை சாப்பிட்டு போயிடுச்சு. 2 மாதுளம்பழம் சாப்பிட்டு போயிடுச்சு. அணில் வந்து மாதுளம்பழத்தை துணி போட்டு துணி கவர் போட்டுமே இங்கே கடிச்சு ஒன்றும் இல்லாமல் சாப்பிட்டுச்சு. பாருங்கள், சுத்தமாக ஒரு முத்து கூட இல்லை. இது ரெடி ஆகிட்டு இருக்கு போல், நமக்கு தெரியலை எனக்கு. சரி கட்டி வைக்கலாமே, இன்னும் கொஞ்சம் பெருசாக அவுட் பண்ணி கட்டி வச்சேன். பாருங்கள், எல்லாத்தையும் சாப்பிட்டு வச்சு ஒன்று கூட இல்லை. இங்கே ஒரு பழத்தையும் சாப்பிட்டுச்சு பாருங்கள். இந்த அணில் பார்த்தீங்களா, எங்கள் வீட்லேயே கூண்டு கட்டி எங்கள் வீட்லேயே ஆர்கானிக்காக சாப்பிட்டு நல்லா கொழுன்னு இருக்காரு தெரியுமா உங்களுக்கு. அப்படியே எகிரி குதிச்சு ஓடுதுங்க கொழுன்னு. வேறு சாதாரண கவர் போட்டு அதில் ஹோல்ஸ் போட்டு சாதா கவர் போட்டு கட்டி விடணும். பாருங்கள், அதுங்களுக்கு எப்படியோ வாசனை தெரிஞ்சிருக்கு. நல்லா பழுத்து ரெடியாக இருக்குது இந்த பழம். அதுங்களுக்கு வாசனை நல்லா தெரிஞ்சிருக்கு. அதான் பிடிச்சி ஒன்றும் இல்லாமல் சாப்பிட்டுருவாங்க. ஒரு முத்து கூட இல்லை. அன்னைக்கு 2 பழம் சாப்பிட்டுச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து ஒரு காவாசி தான் சாப்பிட்டுருந்தது. அதில் கொஞ்சம் நிறையவே முத்து இருந்தது. நல்ல சிகப்பாக இருந்துச்சு முத்து வந்து பார்த்தீங்கன்னா. அது எடுத்து வச்சுருந்த வீடியோ அது எப்படியே டெலிட் ஆகிடுச்சு. ரொம்ப பிஞ்சு. அடுத்த தடவை நீங்கள் காய்ச்சினா தான் இதை விட்டு வச்சுட்டு இருக்கு. அங்கே ஒரு பிஞ்சு இருக்குது, இங்கே ஒரு பிஞ்சு இருக்குது. அவ்வளோதான். இப்போ 2 தான் இருக்குது உங்களுக்கு.